Hello friends, welcome to Ishan N Spices. இன்னைக்கு வந்து ரொம்ப நேச்சுரலான ஒரு லொகேஷனுக்கு தான் போக போறோம். இது வந்து ஒரு ஷூட்டிங் லொகேஷன், ஒரு ஃபேமஸான கேரளால இருக்கக்கூடிய ஒரு ஷூட்டிங் லொகேஷன். நிறைய ஃபிலிம்ஸ் வந்து இங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. விஜயோட புலி, வேட்டைக்காரன், அதே மாதிரி பாகுபலி ஃபர்ஸ்டோட நிறைய சீன்ஸ் வந்து இங்க வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. பிரபாஸ் வந்து அந்த சிவலிங்கத்தை தூக்கிட்டு போகிறது மாதிரியான சீன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நிறைய வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போவே வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம எந்த லொக்கேஷனுக்கு வந்து போக போகிறோம் அப்படின்னு. ஆமாங்க, அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்தியாவோட நயக்ரா அப்படின்னு சொல்கிறாங்க அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். கேரளாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் தான். இது நியர்லி 80 ஃபீட்ஸ்க்கு மேலே இதோட வாட்டர் ஃபால்ஸ் வந்து இருக்குது. அது 80 ஃபீட்ஸ் அப்படின்னு சொல்லணும்னா அரௌண்ட் ஒரு 30 மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். 25-30 மீட்டர் இருக்கும். இது வந்து 4 வீழ்ச்சிகளாக இருக்குது இந்த மாதிரி. அது எல்லாமே நான் வந்து போகும்போது காமிக்கிறேன். அந்த போகிற பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே அவ்வளோ நேச்சுரலாக க்ரீனிஷாக இருந்துச்சு. நம்ம 2 சைடும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து விட்டுருக்கு. பாம் ட்ரீஸ் வந்து நிறையவே இருக்குது. அந்த பாம் ஆயில் எடுக்கிற ஆயிலுக்காக நிறைய வந்து பாம் ட்ரீஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. கோவிட் டைம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து சுற்றி பார்த்துட்டு போயிட்டுருக்குறாங்க. ஒரு ரொம்ப ரிலாக்ஸான ஒரு பகுதி. நியர்லி ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறமா இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணி இது டூரிஸ்ட்டுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எப்போ அங்கே போகணும் அப்படின்னா மன்சூன் சீசன் வந்து ரொம்ப ஏற்ற சீசன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். மன்சூன் சீசன் அப்படின்னா ஜூன் டு செப்டம்பர். அங்கே தான் மன்சூன் சீசன் தான் வெதர் வந்து கரெக்டாக இருக்கும் இந்த நீர்வீழ்ச்சிக்கு. இதோட பக்கத்துலேயே இன்னொரு நீர்வீழ்ச்சியுமே இருக்குது, வாழைச்சல் அப்படின்னு சொல்லி. இதோட ரொம்ப பக்கமாக, ஆனால் நாங்கள் அங்கே போகலை. அதே மாதிரி வாட்டர் பார்க் அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரீம் வேர்ல்டு, வண்டர்லா இதெல்லாமே நம்ம வந்து அதிரப்பள்ளி ரோடில் தான் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஃபுல் வந்து ஓப்பன் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் அலோவ் பண்ணலை. பார்க்குக்கு அந்த மாதிரி எதுவுமே போகலை. வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். ரோடோட 2 சைடுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறையவே வந்து பாம் ட்ரீஸ் தான் போட்டிருந்தாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சண்டே அப்படிங்கிறதுனாலையும் சரி, அந்த மாதிரி 2 இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனாலையும் ஓரளவுக்கு ரஷ்ஷாக இருந்துச்சு.
ശരിക്കും കടുകുണ്ണികളൊക്കെ നിൽക്കുന്നത് അവിടെ താഴത്തെ കഴിഞ്ഞുണ്ട് വെള്ളത്തിൻ്റെ ഇവിടെ നിന്നല്ലേ മറ്റേ വലിയ ഷൂട്ടിങ് അടുത്ത് കാടുന്നത്. இவ்வளோ டிஸ்டன்ஸில் பார்க்குறதுக்கே ஓரளவுக்கு பயமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சீனரி வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த மலையும் அதோட கீழே இருந்து வர நீர்வீழ்ச்சியும் பார்க்குறதுக்கு. இது வந்து சாலக்குடி ரிவரோட நீர்வீழ்ச்சி. இப்போ வந்து இதுக்குள்ளாடி வந்து போகிறதுக்கு வந்து என்ட்ரி பாஸ் இருக்குது. 40 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இப்போ உள்ளாடி வந்து போய் பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸ்லேயே சானிடைசர் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக சானிடைசர் கொடுத்தாங்க. அந்த மாதிரி சோஷியல் டிஸ்டன்சிங் வந்து ஃபாலோ பண்ணி போக சொல்லியிருந்தாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கிறவங்களுமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. மாஸ்க் வந்து ப்ராப்பராக வந்து வியர் பண்ண சொன்னாங்க. நாங்கள் போகிற பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கல்லும் இந்த மாதிரி ஒரு பாத்தும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ அது வந்து யூஸ் இல்லை. எல்லாருமே வந்து நடந்து போகிறது மாதிரி தான் இருந்துச்சு. ட்ரிங்கிங் வாட்டர் அப்படிங்கிற மாதிரி தனியாக வச்சுருந்தாங்க. இந்த சைட்டில் எல்லாமே இந்த மாதிரி மூங்கிலோட டிசைன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரிஜினல் மூங்கில் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ட்ரீஸ் எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கிறது வந்து ஒரிஜினல் மூங்கிலில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இன்னுமே வந்து கீழே போயிட்டோம், அடிவாரத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா ஒரிஜினல் மூங்கில்ஸில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அதை காமிக்கிறேன். அந்த மூங்கிலோட அரோமா வந்து நல்லாவே தெரிஞ்சிச்சு உள்ளாடி போகும்போது. இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே இருந்தாங்க. எல்லா லாங்குவேஜ்லேயுமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தமிழில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி குரங்குகள் அதோட பாட்டுக்கு ரொம்ப ஃப்ரீயாக கேஷுவலாக இருந்தாங்க. யாரும் அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணலை, அவங்களும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணலை. இதுதான் நம்ம தூரத்துல இருந்து பார்த்த அந்த ரிவர். ஆனால் ரிவரில் குளிக்கிறதுக்கெல்லாம் பெர்மிஷன் கிடையாது. இங்கேருந்து நம்ம வந்து ரைட் சைடு போயிட்டோம் அப்படின்னா சின்னதாக ஒரு பாத்து இருக்குது. அது வழியாக நம்ம நீர்வீழ்ச்சியோட அடிவாரத்துக்கு வந்து போயிடலாம். அந்த நாய்ஸ் வந்து நீர்வீழ்ச்சியோட நாய்ஸு. அது வந்து கேட்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அதனால் நான் வாய்ஸ் பேக்ரவுண்ட் எதுவுமே மாற்றலை. நீங்கள் வந்து அதை என்ஜாய் பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்காக. போகிற பார்த்து இந்த மாதிரி வந்து ஸ்டோன்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு பார்க்குற மூங்கில் வந்து ஒரிஜினல் மூங்கில். மற்றது வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க சும்மா கான்க்ரீட்டில்.
ஆல்மோஸ்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்து மூங்கில் காடு தான். இந்த நீர்வீழ்ச்சியோட இறைச்சலே பாருங்க, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து விழுந்துட்டு போயிட்டு இருக்குது. இதோட ஃப்ளோ ரேட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 42 மீட்டர் கியூபிக்ஸ் பர் செகண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை விடவுமே அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன்.
கேரளாவோட நயக்ரா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இதுதான். இங்கே எதுவுமே நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே இல்லை, நீங்களே வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். நிறைய ஃபிலிம் வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. பாகுபலி, புலி, வேட்டைக்காரன், இன்னுமே நிறைய மலையாளம் மூவிஸ், பழைய நிறைய மலையாளம் மூவிஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய தெலுங்கு மூவிஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அவ்வளோ ஃபேமஸான ஒரு இடம். நீர்வீழ்ச்சியோட டென்ஸே பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் பக்கத்தில் போய் ரிலாக்ஸ் ஆகிட்டு திருப்பி வந்துட்டோம். ഇതുവരെ മാത്രം. Babi, வர வழியிலேயுமே நிறைய வந்து பாம் ட்ரீஸ் இருந்துச்சு.
திருப்பி வரும்போது இந்த மாதிரி ஃபுல்லாக நேச்சுரலான ஒரு நார்மல் வேயில் தான் வந்தோம். ஹைவேல எதுவுமே வராமல் பார்க்குறதுக்கே ரொம்ப காமாக நீட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ட்ரிப்பை இங்கே வந்து நாங்கள் வந்து என் பண்ணுறோம். நைட்டு ஒரு அரௌண்டு 2 o'clock பக்கத்தில், மார்னிங் அப்படின்னு தான் சொல்லணும், மார்னிங் ஒரு 2 o'clock பக்கத்தில் வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.